Hi guys, welcome to kumaru channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா இந்த லவ் பேர்ட்ஸ்க்கு பஜ்ஜீஸ்க்கு ஸ்பெஷலி ஒரு ப்ரீடிங் இது வந்து பஜ்ஜீஸ்க்கு யூஸ் பண்ணலாம், மற்ற பேர்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் நல்லாவே எஃபெக்டிவாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்தாக யூஸ் பண்ணதில் இது வந்துட்டு எந்த அளவுக்கு இருந்திருக்கு ஆக்சுவலின்னு பார்க்கலாம். ஸோ இது நான் அன்பேக் பண்ணுறது வந்துட்டு செகண்ட் பாக்ஸு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒன்று வாங்கி யூஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இப்போது செகண்ட் பாக்ஸை தான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன். ஸோ யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது வந்துட்டு நம்மளுக்கு அமேசானில் இருக்குது. 40 விட் இதோட பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா 40 விட்டு. ஸோ இதுலேயே வந்துட்டு நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது. பட் அந்த காம்பினேஷன்ஸ்லாம் நம்மளுக்கு ஸ்டார்டராக இருக்கும்போது தேவைப்படாது. நமக்கு இது ஒன்று மட்டும் போதும். இது ஒன்றே வந்துட்டு எந்த அளவுக்கு ரிசல்ட் தருதுன்னா ரொம்பவும் நீட்டான ரிசல்ட் தருது. அதாவது நீங்கள் இப்போது பஜ்ஜீஸ் வந்துட்டு இல்லை பஜ்ஜீஸு இந்த ஷோஸ்லாம் வந்துட்டு வளர்த்திட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு 4 மந்த்ஸ் 5 மந்த்ஸாக முட்டை வைக்கிறது இல்லை, ஒரு ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது. அதாவது முட்டை வந்துட்டு கருவே ஆகிறதில்ல, இல்லை முட்டை வந்துட்டு உள்ளே செத்து போயிடுது, பறவை வந்துட்டு வெளியே வரதுக்கு முன்னாடியே செத்து போயிடுது, குட்டி பறவை. அப்படி இல்லாட்டி இந்த ஒரு சில டெஃபிஷியன்சிஸ்லாம் வரும். ஸோ முட்டை வைக்கிறதுலேயே வந்து ஒரு சில டெஃபிஷியன்ஸ்லாம் இருக்கும். சில நேரத்தில் வச்சோ கீழே விழுகவே உடஞ்சிடும். அதாவது கீழே பட்டோன்னே டக்குன்னு விழுந்துடும். ஸோ அந்தளவுக்கு அந்த ஓடு வந்துட்டு மெலிசாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வந்து உருவாகும். ஸோ இந்த ப்ராப்ளம் எல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கட்டுப்படுத்துறது இந்த 40 விட் தான். இந்த 40 விட் வந்து எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு இந்த வீடியோட எண்டில் பார்க்குறேன், சொல்கிறேன். ஸோ வீடியோ கொஞ்சம் ஃபுட்டேஜஸ் இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த 40 விட் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு இந்த பேலன்ஸ்டான ஒரு நல்ல விட்டமின் வந்து பேர்ட்ஸுக்கு உருவாகுது. ஸோ அதோட அந்த அமினோ ஆசிட்ஸ் அந்த ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால நம்மளுக்கு பேர்டு வந்துட்டு அந்த முட்டை வைக்கும்போது ஸ்பெஷலி அந்த ப்ரீடிங் சீசன்ஸில் வந்துட்டு முட்டை வைக்கும்போது ரொம்பவும் பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ பொரிக்கிற திறன் வந்து அதிகமாகுது, முட்டையோட குவாலிட்டியும் வந்துட்டு நல்லா இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட மெயின் கான்செப்டே இதை வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்கு. அது போக இதில் வந்துட்டு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பேர்ட்ஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் நோய் வராமல் தடுக்கிறது, அது போக அதோட உடம்பு வந்துட்டு மெயின்டைன் ஆகுது. ஸோ ஒரு சில பேர்ட்ஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் நொந்து போகிற மாதிரிலாம் இருக்கும். அது வந்துட்டு செமியில் தான் இருக்கும், ஆனாலும் வந்துட்டு நொந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு இது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணும். அதே மாதிரி பேர்டு வந்துட்டு ஒழுங்கான டயட் இல்லாட்டி ஒரு மாதிரி மாறும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளமும் வந்துட்டு இந்த 40 விட் வந்துட்டு நீங்கள் கலந்து கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இந்த 40 விட் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு வகையான பவுடர் தான். இது வந்துட்டு ஜூஸோ சிரப்போ இல்லை வந்துட்டு வேறு எந்த ஒரு பெல்லட்ஸ் மாதிரிலாம் இருக்காது. இது வந்துட்டு முழுக்க ஒரு பவுடர் தான். ஸோ இந்த பவுடரை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது வேறு ஒரு வீடியோவில் போடுறேன் கண்டிப்பாக. ஸோ அதை வந்துட்டு மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க நம்ம சேனலை. அண்ட் தென் இந்த பவுடரை போட்டு நம்மளுக்கு வந்த ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருந்திருக்கு. அதாவது எப்படி சொல்கிறதுனா பேர்ட்ஸ் வந்துட்டு இத்தனை நாள் மேட் ஆகும், பட் வந்துட்டு குஞ்சு வைக்காது, முட்டை வைக்காது. இல்லாட்டி வந்துட்டு மேட் ஆகிறது வேறு மாதிரி மேட் ஆகும். எக்ஸாம்பிள் ஒரு சில பேர்ட்ஸ்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா போய் வேறு ஏதாவது என்ன சொல்கிறது அந்த கட்டையில் அந்த மாதிரிலாம் மேட் ஆகிட்டு இருக்கும். அது வந்துட்டு ஏன் அந்த மாதிரி ஆகுதுன்னு தெரியல. அது பிரித்து போட்டு கொஞ்ச நாள் கழித்து மாற்றி வச்சா கரெக்டாகிடும். பட் அந்த மாதிரி ப்ராப்ளமும் வந்துட்டு இந்த 40 விட் யூஸ் பண்ணதுக்கப்புறம் வரதில்லை. ஸோ அது வந்துட்டு எனக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கு. கூட பேர்ட்ஸ் வந்துட்டு கொஞ்சம் நல்லா பிரைட்டராக இருக்குது. ஸோ உண்மையிலே நீங்கள் இந்த வந்துட்டு தாராளமாக வாங்கலாம், அமேசானில் அவைலபிளாக இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் வாங்கி இதை வந்துட்டு யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுக்கு எக்ஸ்பிரிட்டிலாம் வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு எப்போதுமே வந்தோடனே அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் அந்த எக்ஸ்பிரிட்டி டேட்குள்ளே முடிக்கிற மாதிரி இந்த இதை வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் இதை வாங்கினீங்கன்னா ஒரு நீங்கள் வச்சுருக்கிற பேர்ட் கவுண்ட்டை பொறுத்து தான். இப்போ நீங்கள் மோர் தென் 20-25 பேர்ஸில் வச்சுருந்தீங்கன்னா கூடிய ஒரு 2 மந்த்ஸ் கூட தாங்காது, இது சீக்கிரம் முடிஞ்சிடும். அதுக்கும் மேலே நிறைய வச்சுருந்தீங்கன்னா இருக்கும். ஸோ ஒரு 3 மந்த்ஸ் கிட்ட வரும்னு வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு 3 பறவை 4 பறவை தான் வளர்த்திட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு ரொம்ப நாள் வராது. ஸோ இப்போ வந்துட்டு நம்மளோட அந்த பேர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இது பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்துட்டு ஒரு குஞ்சு பொரிச்சிருச்சு. அது போக 3 குஞ்சு வந்துட்டு முட்டையில் இருக்குது. ஸோ இது வந்துட்டு ஃபஸ்ட்டு கிளச்சில் பொரிச்ச குஞ்சு. ஸோ இப்போ முட்டை வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த பேர்டு இன்னும் நாங்கள் எடுத்து விடல. பட் வந்துட்டு இந்த டைம் முட்டைகள் வந்துட்டு நல்லாவே இருந்திருக்கு. ஸோ அது ஒரு பெனிஃபிட்டு. ஸோ இதுலேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 4-5 முட்டை வச்சிருந்துச்சு. ஸோ இப்போ இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 குஞ்சுக்கு வந்து பொரிச்சிருந்துச்சு. ஸோ எல்லோ கலரு. ஸோ பேர்டு வந்துட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. அதோ ஃபீட் அடிக்குது பாருங்கள். உண்மையிலே வந்துட்டு இந்த மருந்து வாங்கி வச்சு வேஸ்ட்டாக அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக இதை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தா தான் அதோட அருமை பெருமையே தெரியுது. பேர்டு நல்லா இருக்குது. உண்மையிலே அந்த கான்செப்டுக்காக தான் வாங்குறது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா 6 முட்டை வச்சிருந்துச்சு. ஸோ இதில் வந்துட்டு ஃபைனலி 3 முட்டை வந்து பொரிஞ்சிருந்துச்சு. ஸோ 1 டே விட்டு 1 டே. ஸோ 3 முட்டை வந்துட்டு மொத்தமாக பொரிஞ்சிருந்துச்சு. ஸோ இந்த முட்டை இன்னொரு விஷயம் என்னென்னா இப்போ குஞ்சு அதிகமாக பொரிக்க பேர்டோட பாசம் எப்படி சொல்கிறது அதை ப்ரொடெக்ட் பண்ணுற விதமும் வந்துட்டு கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக இருக்குது. கொஞ்சம் பேர்ட்ஸ்லேயே சேஞ்சஸ் உங்களுக்கு தெரியுது. அந்த பேர்ட்ஸ் வந்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் எப்படி இருக்கும்
அட்ராக்டிவாக இருக்கும். இப்போ நம்ம அதோட குஞ்செல்லாம் எடுக்க போனோம்னா எப்படி அது வந்துட்டு தெளிவாக அது பார்த்துக்குமோ அந்த மாதிரி டிஃபெண்டிங் வந்துட்டு நல்லா பண்ணுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு இப்போ தான் முட்டை வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதில் வந்துட்டு முட்டை பொரிச்சிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேர்ட் கத்துற சத்தம்லாம் கேட்கும், ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும் அதோட குஞ்சுகளை எடுக்க போனாலே. ஸோ இதில் வந்துட்டு 2 தான் பொரிச்சிருந்துச்சு. பிகாஸ் இது வந்துட்டு நான் 40 விட் வைக்காதுக்கு முன்னாடியே முட்டை வச்சு பொரிக்கிற ஸ்டேஜில் இருந்துச்சு. ஸோ இதில் அந்தளவுக்கு பேலன்ஸ்டான முட்டை வந்து பொரிக்கல. மேபி நெக்ஸ்ட் டைம் இந்த ஷோ பேர்ட்ஸில் வந்துட்டு நம்மளுக்கு பொரிக்கலாம். உண்மையிலே இந்த ஷோ பேர்ட்ஸுக்காக தான் இது வாங்கினது. பட் பட்ஜீஸுக்கும் இது வந்துட்டு பயங்கரமாக இதாகுது. பிகாஸ் ஷோ பேர்ட்ஸை பற்றி உங்களுக்கே தெரியாது, ஒரு பேர்டோட ரேட்டு அண்ட் தென் வந்துட்டு அது ஒரு பேர்டே வந்துட்டு எவ்வளோ வெயிட்டான பேர்டு அப்படிங்கிறது. உண்மையிலே வந்துட்டு இந்த 40 விட் வந்து ஹெல்ப் பண்ணுது. கூடிய சீக்கிரத்தில் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம 40 விட்டோட முழு வீடியோத்தை வந்து பார்த்துடலாம் பேர்ட்ஸோட முட்டையிலேருந்து. ஸோ இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா டோட்டலி 3 குஞ்சுக்கு வந்து பொரிச்சிருக்கு. ஸோ லைட்னிங் வந்து கொஞ்சம் பத்தல, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். டோட்டலி இதில் 3 பொரிச்சிருக்கு. அதில் 1 மட்டும் வந்துட்டு கால் கொஞ்சம் விளங்கி இருந்துச்சு. மீதி எல்லாத்துக்குமே வந்துட்டு இன்னொன்று பொரிச்சிருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அங்கே ஓரத்தில் படுத்துருக்கு. ஸோ டோட்டலி 3 வந்து பொரிச்சிருக்கு. இன்னொன்று இருக்குது, பட் அது எந்திரிக்குமா இல்லையான்னு தெரியல. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன்.